புளியை தரும் புளிய மரமே, நீ எளிமையானவன்தான், ஆனால் புலியைப் போல் வலிமையானவன். சும்மாவா சொன்னார்கள் முன்னோர்கள் அன்று, பிடித்தாலும் புளியங்கொம்பை பிடித்தாய் என்று? பச்சை மிளகாய்க்கு பெயர் சூட்டியது போல் நிறத்தை வைத்து உனக்கு பெயர் சூட்டவில்லை. நீ தந்த சுவையை வைத்தே உனக்கு பெயர் சூட்டியிருக்கிறார்கள் புளிய மரம் என்று. நீ எத்தனையோ பறவைகளுக்கு உன்னில் இலவச வீட்டுமனை பட்டா வழங்கி வருகிறாய், விளம்பரம் இல்லாமலேயே. பாம்புகள் வாழ பொந்து, கூடுகட்டத் தெரியாத பறவைகள் பதுங்கி வாழ சந்து, பறவைகள் எப்பொழுதும் தின்ன பூங்கொழுந்து என எத்தனையோ தருகிறாய் மகிழ்ந்து. அரசர்கள் அக்காலம் தொட்டு நிழலுக்காக உன்னைத்தான் ரசித்தார்கள் நட்டு. நீயும் பச்சை நிற புடவை கட்டி பளபளப்பாய் தருவாய் காட்சி. இன்றோ மாறிவிட்டது உன் ஆட்சி. உயர்ந்து வளரும் உன்னை உருகுலைத்து விட்டார்கள், அகன்று வாழரும் உன்னை அகற்றி விட்டார்கள் அகன்ற சாலைகளுக்காக. சரி, அப்படியே ஆகட்டும். சாலையை சரி செய்த பின்னாவது உன்னை வேலைக்கு ஆள் எடுத்திருக்கலாம். ஆனால் வெறும் நிழலை மட்டும் தரும் வெற்று மரக்கன்றுகளை அல்லவா வீதியெங்கும் வைத்து வருகிறார்கள், வளர்த்தும் வருகிறார்கள். உன் இராணுவ அணிவகுப்பு தோற்றத்தை ரணகலப்படுத்தி விட்டார்களே, வெறும் மாற்றத்தை மட்டும் விரும்பி உன் இனத்தை அழிக்க முற்பட்டு விட்டார்களே. உன் மரணம் ஆராதரணம், உன் மரணம் ஆராதரணம்.